guys, welcome back to my channel. எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் யூ எல்லாம் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ காரணத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. சும்மா ஒரு சின்ன ஒரு ட்ரைவ். கீ எடுத்துட்டோம். அது நான் திறக்கணும். இவர் திறக்க மாட்டார். பூனைக்கு வேண்டியதான் அது வந்து மூடி போட ஓகே கம்
நான் போய் மார்த்தாண்டத்தில் வாங்கிட்டேன். அதுக்கு லேட்டாக நீங்கள் போகும்.
ஜூமிங் இருக்குடா. அப்படியே போயிட்டோம். அந்த கடை முன்னாடி போப்பா, அப்படியே முன்னாடி போது. அவர்கள் டிரைவிங்கை முடித்து விட்டார். எடுத்து புரிந்தவர்
பன்னி இறைச்செல்லாம் வேண்டாம். நம்ம பன்னி இறைச்செல்லாம் நானும் சாப்பிட மாட்டேன். நம்ம என்ன வாங்க போகிறோம், சிக்கன் வாங்க போகிறோம். சிக்கனை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான். மார்த்தாண்டம் மார்க்கெட்டு தாங்க பஸார் ரோடு. மார்த்தாண்டம் பஸ்ஸர், சென்னை போகிற பஸ்ஸர். சிக்கன் ஃபைனலி மார்த்தாண்டத்துலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஓகேங்களா? மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துக்கோங்க. என்ன டிராஃபிக் இருக்குது. பாதியிலே ஸ்டாப் ஆகிடுச்சு. நம்ம கூலி ஆகிறதுக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிட்டோம். கூலிங் ஆகட்டும்டா, 2 நிமிஷம் இருடா. 2 நிமிஷம் இருக்கு. சார் நீங்கள் மைக்கே மாட்டல. மைக் வந்து சரி ஒரு பிளாக் எடுக்கலாமே அப்படின்னு வேறு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே தீபாவளி அன்னைக்கு ஒரு பிளாக் போடலாமே அப்படின்னு. ஒன்றுக்கு 2 மைக் வச்சு 2 மைக் இருக்குது. சில ஒன்றுக்குள்ள சார்ஜ் இல்லைன்னு இன்னொன்று சார்ஜ் நான் எங்கே வச்சுருக்கேன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஐடியாவே இல்லை. சும்மா அப்படியே வந்தேன். சரி ஓகே வீடியோ வேறு போட்டுறோம்னு வச்சது. நம்ம சேனலில் வேறு சப்ஸ்கிரைபர் வேறு யாருமே இல்லை. சரி ஓகே போட்டோம் அப்படின்னு வந்து வீடியோ எடுத்துருக்கேன். 180 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். 180 சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது, கண்டினியூவாக வீடியோ போட்டால் உங்கள் பாரு ஃபோன் நோண்டிக்கிட்டே பைக் ஓட்டுறது. அப்புறம் காரில் வந்து வந்துட்டு காருக்காரன் தான் வந்து வண்டி இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல வேண்டியது. சீரியஸா பைக்கு அப்படியே ஃபோன் பேசிட்டு போக வேண்டியது. படத்துக்கு போமா நம்ம எப்படி எந்த ரோட்டு ஏறலாம்? மவுண்டன் லெஃப்ட் பழைய ரோட்டு எடுக்கலாம். இல்லை நம்ம ஊருக்குள்ளே இடவுல. ஆமாம் நம்ம ஊருக்குள்ளே போனால் தான் நம்ம இருக்கோன்னு தெரியும். இல்லைன்னா நம்மளை மறந்துடுவாங்க. அமேசான் கம்பெனி வந்து விட்டது. உங்களுக்கு ஏதாவது போட வேண்டுமா? ஏதோ இருக்குதுடா நீ கேட்ட காரு. பிரேக்கர்லாம் வந்து உள்ள சிட்டிலலாம் அவ்வளோ பாதிப்பு இருக்காது. நான் சொல்கிறது வந்து ஆக்சுவலாக ரோட் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஹோண்டா சிட்டி வந்து நார்மலாக
ஜாலியாக வரலான்னு பார்த்தா வண்டி விட்டு படாத பாடு கொடுத்து இந்த வீடியோ ஸ்டேபிளாக இருக்குமா? எந்த ஷேக்காக வருது? ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. நான் வாங்கியிருக்க ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா இது என்னது சர்பத் வாங்கியிருக்கோம். லெமன் வாங்கினான்னா கிடையாது, இதை மட்டும்தான் ஊற்றி குடிக்க போகிறோம். சரி, ஓகே மக்களே, see you in next video. Bye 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 bye. Happy Diwali to everyone.